ஹாய் எல்லாருக்கும் வெல்கம் பேக் டு மை சேனல். யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா வெல்கம் பேக். அண்ட் என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ ஒரு ஆஃப்டர் அ லாங் பிரேக் அப்புறம் நானே திரும்ப என்னோடய யூடியூப் ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு ஒரு சின்ன தாட்டு. ஸோ ரீசெண்டாக நிறைய நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கறனால ஐ தாட் வை நாட் ஷேர் தி ட்ராவல் வீடியோஸ் as a content. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறது அண்ட் இனி வர வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்க போகிறது ஒன்லி அபவுட் தி ட்ராவலிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக ட்ராவல் பண்ண பிளேஸ் தேக்கடி. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் தேக்கடியில் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கே போனோன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தேக்கடியில் மிஸ்டிக் மாயப்போட் அப்படிங்கிற ஒரு ரெசார்ட் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ உள்ளுக்குள்ளே வரும்போதே ஒரு காட்டுக்குள்ளே வர ஃபீல் இருந்தது. இது ஒரு காடமம் பிளான்டேஷன் 140 ஏக்கர்ஸில் அவங்க காடமம் பிளான்டேஷன் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே ரெசார்ட்ஸ் வச்சுருக்காங்க. லைக் ரெசார்ட்னால் ஒரு ஃபைவ் ரூம்ஸ் தான் இருக்குது மேக்ஸிமம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கும். உள்ளே நாங்கள் போன உடனே எல்லாருக்குமே ஒரு ஏலக்காயில் செஞ்ச ஒரு மாலை மாட்டி விடுவாங்க. அது மாதிரி தான் எங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு மாலை மாட்டி விட்டாங்க. அண்ட் உள்ளே வந்தோடனே அவங்க ஒரு டீ கொடுப்பாங்க. அவங்களோட பிளான்டேஷனில் விளைஞ்ச ஏலக்காய் வச்சு போட்ட டீன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது அமேசிங்காக இருந்தது. அண்ட் தென் அவங்க அந்த பிளான்டேஷன் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் நிறைய ஆக்டிவிட்டீஸ் அங்கே பார்க்க முடியாது. பேசிக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே நான் சொல்கிறேன் வீடியோ போக போக. பட் இது மெயினாக இந்த ரெசார்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ரெகுலர் ரொட்டீன்லேருந்து அன்வைண்ட் பண்ணி நீங்கள் நேச்சரோட அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரெசார்ட் இது. ரெசார்ட்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தது. தண்ணி செம்ம சில்லுன்னு இருந்தது. நாங்கள் போன டைம் ஆகஸ்ட். அப்போவே செம்ம சில்லுன்றது தண்ணி. அண்ட் அதுலேயே ஒரு நேச்சுரல் ரிவர் ஸ்ட்ரீம். இங்கே எப்படி தண்ணி வருது, எது வழியாக வருதுன்றது அவங்களுக்கே தெரியல. பட் எப்படியோ எப்போவுமே ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்குமா. சீசன் பொறுத்து ஃப்ளோ ஆஃப் லெவல் ஆஃப் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். பட் எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க எங்ககிட்ட. இது நிஜமாகவே செம்மையாக இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த நேச்சுரல் ரிவர் ஸ்ட்ரீம் ரொம்ப நல்லா இருந்தது. இன்ஃபேக்ட் நீங்கள் நைட்டில் மார்னிங் விட டே டைம் விட நைட்டில் ரொம்ப லைக் தனியாக ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். செம்மையாக இருந்தது. அது யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. அண்டு ஃபுல்லாக தண்ணி சத்தம், பேர்ட் சத்தம் அது மட்டும் தான் கேட்கும் உங்களுக்கு. அண்ட் இந்த ஏரியாவுக்குள்ளேயே அவங்க இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கேரம் இருக்குது, செஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பெருசாக வேறு எதுவும் இல்லை. இதுதான் இந்த பேசிக்கான ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருந்தது. வெளியில் வந்தோடனே உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் அண்ட் அங்கே சைக்கிளிங் இருக்குது. நீங்கள் சைக்கிளிங் போகலாம். நேச்சர் வாக் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் சைக்கிளிங் போகலாம். அப்புறம் ஆர்ச்சரி வச்சுருந்தாங்க, நீங்கள் அது விளையாடலாம். பேசிக்காக இந்த ரெசார்ட்டே நீங்கள் நல்லா சில் அவுட் பண்ணுறதுக்காக தாங்க. சிட்டி லைஃப்பில் நல்லா ஹசில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்லோ லைஃப் வாழ்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இது. நேச்சர் கூட கனெக்ட் பண்ணி எங்கேனாலும் நீங்கள் வாக் பண்ணிக்கலாம், எங்கேனாலும் நீங்கள் சில் அவுட் பண்ணலாம். அண்ட் நைட் கேம்ப் ஃபயர் போடுவாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் இருக்கும். நிஜமாமே சொல்கிறேங்க, இந்த ஊஞ்சல் செம்மையாக இருந்தது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் அந்த இடத்துல இருந்து அந்த ஊஞ்சலில் போகும்போது அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்தது. ஏன்னா இந்த கயரை ஜஸ்ட்டு இங்கே மேலே ஒரு மரத்தில் தான் கட்டி விட்ருப்பாங்க. அண்ட் இந்த ஊஞ்சலில் அப்படியே கொஞ்சம் க்ராஸாக போகும். பக்கத்தில் இங்கெல்லாம் ஒரு செடி. நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நல்லா இருந்ததுங்க. ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை. உங்களுக்கு எதுவுமே கேட்காது. கார் சத்தம் எந்த சத்தமே கேட்காது. நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் டீ டேஸ்டிங் ஆக்டிவிட்டின்னு ஒன்று இருந்தது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ அவங்க எப்படி பண்ணணும்னு காமிச்சாங்க. அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. எத்தனை டீ பண்ணுவோம்? 2 சொல்லலாம். எல்லாமே அந்த வெரைட்டியாக ட்ரை பண்ணி க்ளோஸில் வரேன்னா ட்ரை பண்ணிட்டீங்க. ஒன்று நம்ம இங்கே விளையிற சாணம் மாத்திரமா நம்ம நீங்கள் கும்பலிக்கு போனாலுமே பர்ச்சேஸ் பண்ணுற இடமெல்லாம் பக்கமாக இருக்கும். கிடைக்குது. இவங்க தான் அந்த ரெசார்ட்டோட மெயின் ஷெஃப்பு. இவங்க தான் எங்களுக்கு டீ பற்றினது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் நாங்களும் எங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிஸ் எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். அண்ட் ஃபுட் பற்றி சொல்லணுன்னா ஃபுட் நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்தது. பெஸ்ட் பார்ட்
இது வந்து ஃப்ரெஷ்லி ஹோம் குக் மீல்ஸ். ஸோ நீங்கள் எப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் அவங்க ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. அண்ட் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. பிகாஸ் உங்களுக்கு கிட்ஸுக்கு எப்படி வேணும், ஸ்பைஸ் கம்மியாக வேணும், இந்த மாதிரி ஃபுட் எங்களுக்கு வேணும், நீங்கள் எப்படி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலுமே அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஃபுட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுட் கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஃபுட் ஆப்ஷன்ஸ் கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனால் நிஜமாக ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நாங்கள் வந்து 2 நைட்ஸ் அங்கே ஸ்டே பண்ணோம். ஸ்டேயோடய உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப நிறைய வெரைட்டிஸும் இருந்தது அண்ட் நல்லாவும் இருந்தது. ஸ்பைஸும் வந்து கம்மியாக தான் இருந்தது, குழந்தைங்களுக்கும் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ ஃபுட்டு வந்து நீங்கள் பயப்படாமல் இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். ஃபுட் நிஜமாக ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன தான் ஒரு ப்ரோஸ் இருந்தாலுமே கண்டிப்பாக கான்ஸ் இருக்கும்ல. ஸோ கான்ஸ் பற்றியும் நான் வந்து என்னெல்லாம் நாங்கள் கான்ஸ் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் போக போக சொல்கிறேன். நாங்கள் ஒரு நைட்டுக்கு வந்து டின்னர் வெளியில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அப்போ தான் வந்து போகும்போது இப்படி தான் இருந்தது. லிட்ரலி வந்து ரொம்ப டார்க், லைட்டும் இல்லை. ஆக்சுவலி கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஏன்னா பயங்கர டார்க்காக இருந்தது. இங்கே இந்த ரெசார்ட்லேருந்து அந்த ஒரு சிட்டிக்கு போகிறதுக்கே வந்து ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ரோடு ஃபுல்லுமே ரொம்ப டார்க்காக தான் இருந்தது. ஹாய் சொல்லு. பார்த்து பார்த்து எழுந்துரு, மெதுவாக எழுந்துரு. நாங்கள் அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு தேக்கடிக்குள்ளே எல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்க போனது ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஜீப்பில் வந்து ஒரு 3 வியூ பாயிண்ட்ஸ்க்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அது முடிச்சுட்டு எலிஃபண்ட் பாத் போனோம். அது வந்து லைக் நீங்கள் எலிஃபண்ட்டில் சஃபாரியும் நீங்கள் போகலாம். அது போக உங்களுக்கு வந்து யானை வந்து உங்கள் மேலே தண்ணி தெளிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். நாங்கள் அது போகலை. இதுவே ஆக்சுவலி நாங்கள் ஜஸ்ட்டு பார்க்கணுங்கிறதுக்காக போனோம். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி நாங்கள் அது மேலே சஃபாரி போகிற மாதிரி ஆயிடுச்சு. பட் ஜென்ரலி ஐ வுட் நாட் ரெக்கமெண்ட். ஏன்னா வந்து பாவம், அதுங்களும் ஒரு ஜீவன் மாதிரி தான். அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். அஃப்கோர்ஸ் எனக்கு புரியுது, அது வந்து அவங்களும் ஒரு அமௌண்ட்டு, ஒரு காசு, அதுக்காக அவங்க உழைக்கிறாங்க. பட் ஸ்டில் அந்த மாதிரி அனிமல்ஸை கஷ்டப்படுத்தி நம்ம அது பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எங்களுக்குமே.
ஸோ ரெசார்ட்லேயே வந்து பிளான்டேஷன் வாக், அதுக்கப்புறம் கார்டமம் பிளான்டேஷன், அதுக்கப்புறம் ட்ரெக்கிங், இந்த மாதிரி 3 ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. பிளான்டேஷன் வாக்னால் நீங்கள் இதுக்குள்ளே எங்கேனாலும் நடந்துக்கலாம், சைக்கிள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சைக்கிளிங் பண்ணிக்கலாம், அதுதான் பிளான்டேஷன் வாக். அப்புறம் வந்து கார்டமம் பிளான்டேஷன்னா உங்களோட ப்ராசஸிங் யூனிட்க்கு கூட்டிகிட்டு போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெக்கிங், அது வந்து 1 hour ஆகும், மேலே போகிறதுக்கு 1 hour அண்ட் ரிட்டர்ன் வரத்துக்கு 1 hour. ஆனால் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தோப்புக்கு, இந்த கார்டமம் தோப்புக்குள்ளே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் மேலே ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ட்ரெக்கிங்மே ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியாக தான் இருந்தது. ஈவன் நாங்கள் எங்களோட 2.5 years ஓல்டு கிட்டே நாங்கள் தூக்கிட்டு தான் போனோம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இல்லை, வேமே வந்துட்டு போகிற வழியெல்லாம் ஈஸியாக தான் இருந்தது, பூச்சிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாகவும் இருந்தது. ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி என்ன தான் ப்ரோஸ் இருந்தாலுமே கான்ஸும் நிறையா இருந்தது. அது மெயினாக என்னென்னா சர்வீஸ் தான் ரொம்ப வஸ்ட்டாக இருந்தது. ப்ராப்பரான சர்வீஸ் எங்களுக்கு கிடைக்கல. லைக் உங்களுக்கு மார்னிங் ஒரு ரூம் க்ளீன் பண்ணுறதாகட்டும், ரூமில் பெட்ஷீட்ஸ் மாற்றுறது, டவல் வைக்கிறது அண்ட் தண்ணி கொடுக்கறது, இந்த பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ், ஆனால் தேவையான விஷயங்கள் எதுவுமே எங்களுக்கு ப்ராப்பராக பண்ணல. ஸோ அந்த சர்வீஸ் மட்டும் ரொம்ப மோசமாக இருந்தது, மற்றபடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. காஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹிடன் ஜெம்முக்கு தான் நம்ம போனோம். அதோட சம் கிளிப்ஸ் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க அண்ட் அதோட வீடியோ சீக்கிரமாகவே உங்களுக்கு வரும்.